ஹாஸ்பிட்டல் அலையிறேன். ஆனா, இந்த நெஞ்சு சளி மட்டும் போ மாட்டேங்குதுன்னு ரொம்ப கவலையா இருக்கீங்களா? உங்களுக்கான சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இது. ஒரு கரண்டியில கொஞ்சமா கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. கற்பூரத்த இந்த மாரி தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. கரண்டியில ஊத்துன எண்ணெயில 1/4 பங்கு கற்பூரத்த மட்டும் கொட்டிட்டு மீதி வச்சுருங்க. அடுப்ப பத்த வச்சு நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி கொதிக்கணும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு புகை மாரி வரும். இந்த மாரி கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் அந்த இலையில எல்லாம் அப்ளை பண்ணிட்டு பேபிஸோடைய நெஞ்சு பகுதியில் இந்த லீஃபை வந்து வச்சிடணும். அதே மாதிரி பின்முதுகு பகுதியிலையும் வைக்கணும். இது மாதிரி தொடர்ந்து 3 டேஸ் பண்ணுறதுனால உங்கள் நெஞ்சு சளி கரைஞ்சி சீக்கிரமாக க்யூர் ஆகிறத நீங்களே கவனிக்கலாம். இது வந்து அவங்க தூங்குறப்ப மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பகலில் முழிச்சிருக்கப்போ யூஸ் பண்ணக்கூடாது.